வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா சோனாலிக்காவில் 22 ஹெச்பி வண்டியும் ரொட்டவேட்டர் ரெண்டும் செட்டாக சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற ட்ராக்டர் லிமிட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர், டிப்பர், கல்டிவேட்டர் சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கூடிய இந்த சொனாலிகா டிராக்டருடைய மாடல் ஆஃப் த இயர் பார்த்திங்கன்னா 2019ங்க, 2019 மாடலுங்க. வண்டி பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைந்த மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. 1000 மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது. வண்டி கூடவே பார்த்திங்கன்னா saktimaan ரொட்டவேட்டருங்க, 20 பிளேடுங்க. வண்டி ரொட்டவேட்டர் ரெண்டுமே பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குது. எந்த ஒரு இடத்துலையுமே பெயிண்ட் டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா 1000 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் டயர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. பேக் டயர் பார்த்திங்கன்னா ஒரு 60 காசு டயர் இருக்குங்க. மற்றபடி வண்டி இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 4 வீல் டிரைவ் ஆப்ஷனோட வரக்கூடிய வண்டி. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்திங்கன்னா பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு, சப்போட்டா தோப்பு, மாந்தோப்பு இந்த மாதிரி தோப்புக்குள்ளே ஓட்டுறது. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த மினி வண்டியில் பார்த்திங்கன்னா பார் கலப்பை மாட்டி பார் போடுறது, இந்த மாதிரி பணிகளுக்கு இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்தலாங்க. நல்ல டீசல் சிக்கனம், நல்ல இழுவைத்திறன், நல்ல வண்டி காம்பேக்டாக இருக்குங்க ஓட்டுறதுக்கு. ஒரு 2 ஏக்கரா 1 ஏக்கரா காடு வச்சுருக்கவங்களாம் கூட இந்த மாதிரி வண்டி வாங்கிக்கிட்டிங்கன்னா சொந்த பயன்பாட்டுக்கு இந்த வண்டியை பயன்படுத்திக்கலாம். மீதி நேரம் வாடகைக்கு இந்த மாதிரி இந்த வண்டியை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்திங்கன்னா 2,75,000 ஃபைனலாக கேட்குறாருங்க. 2,75,000 ஃபைனல் ரேட் சொல்லியிருக்காரு. தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நாமக்கல்லில் தாங்க வண்டி இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா மிக தெளிவான வண்டி. எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காதுங்க. 22 ஹெச்பி 4 வீல் டிரைவ் ஆப்ஷனோட வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி பார்த்துட்ருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது சொனாலிகா 22 ஹெச்பி டிராக்டர் 4 வீல் டிரைவ் வச்சுருந்தீங்கன்னா வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ், டீசல் மைலேஜுங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.